श्री गुरुभ्यो नमः। शुक्लां वरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये वागीशाध्यासु मनसः सर्वार्थानामुपक्रमे यं नत्वा कृतकृत्या स्युः तं नमामि गजाननं। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। अखण्डमण्डलाकारं व्याप्तं येन चराचरं तत्पदं दर्शितं येन तस्मै श्रीगुरवे नमः। दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयीमक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासाकुन्देन्दुशङ्कस्फटिकमणिनिभासमाना समाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तस्तं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषं गोष्पदीकृतवारीशं मशकीकृतराक्षसं रामायणमहामालारत्नं वन्दे अनिलात्मजम् अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम् उल्लङ्घ्य सिन्धोसलिलं सलीलं यशोकवह्निं जनकात्मजायाः आदाय तेनैव ददाहलङ्कां नमामि तं प्राञ्जलिराञ्जनेयम् आञ्जनेयमतिपाटलाननं काञ्जनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवाणि परिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकं मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। वैदेहीसहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पगमासने मणिमये वीरासने संस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामणं। वामे भूमिसुता पुरस्तु हनुमान् पश्चात् सुमित्रासुतः शत्रुघ्नो भरतश्च पार्श्वदलयोर्वायुवादिकोणेषु च सुग्रीवश्च विभीषणश्च युवराट् तारासुतो जाम्बवान् मध्ये नीलसरोजकोमलरुचिं रामं भजे श्यामलं। रामं रामानुजं सीतां भरतं भरदानुजं सुग्रीवं वायुसूनुं च प्रणमामि पुनः पुनः। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिलेभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं पुंसां महापातकनाशनं वाल्मीकिगिरिसम्भूता रामाम्भो निधिसङ्गता श्रीमद् रामायणी गङ्गा पुनातिभुवनत्रयं वाल्मीकेर्मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानादं को न याति परां गतिं जानकीकान्तस्मरणम्। जय जय राम राम आञ्जनेयस्वामिनः जय। इतिहासम् அப்படின்னா கண்டிப்பாக நடந்த விஷயம் அப்படின்னு அர்த்தமாகிறது. இதிகாசம் அந்த இந்த நம்மளுடைய உலகத்தில் இதிகாசம் அப்படின்னு தெரியப்படுறது ரெண்டே ரெண்டனம் ராமாயணம் இன்னொன்று மகாபாரதம். இதிகாசத்துக்கு என்ன வாக்கம் லட்சணம் இதிகாச புராணாபியாம் வேதார்த்தமுபிரம்மயேத். அதாவது இதிகாசம் அப்படின்னா இதிகாசம் புராணங்கள் எல்லாம் என்னது அர்த்தம்னா வேதத்தினுடைய அர்த்தமே தான். வேதத்தை சாராக பிழிஞ்சு தரக்கூடின ஒரு விஷயம்தான் இதிகாசம் புராணங்கள் எல்லாம்னு சொல்கிறது.
இந்த இதிகாசங்கள் வந்து உபநிஷத்துலலாம் நிறைய பேர் படிக்கிறா, வேதங்கள் படிக்கிறா, ஆனால் இதெல்லாம் பாமர ஜனங்களுக்கு போய் சேரண்டாமோ அப்படின்னு ரிஷிகளுடைய பெருமை பரம கருணையினால் நம்மளுக்கு இதிகாசம் புராணங்கள் எல்லாம் கிடச்சிருக்கு. அப்போது இந்த இதிகாசத்தில் சொல்லக்கூடிய கதைகள் எல்லாம் என்னது அப்படின்னா வேதார்த்த சாரம் தான். இப்போ ராமாயணம் படிக்கிறோம்னா வேதம்தான், பகவத் விஷயம்தான், அந்த வாழ்க்கையின் பயனடையக்கூடிய விஷயங்கள் தான் இதில் பண்ணி சொல்லியிருக்கா. இப்போ ஒவ்வொரு ஸ்லோகமே சாக்ஷாத் ராமரே ஆகும். ராமர்னா வேதம், வேதம்னா ராமர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்பேற்பட்ட இதிகாசத்தினுடைய லட்சியங்கள் என்னது அப்படின்னா ஞானம், கர்மம், ரக்ஷை, ஆனந்தம் அப்படின்னு சொல்கிறது. ஞானம்னா நாலேஜ், கர்மம் ஆனந்தம்னா எட்டர்னல் ஹாப்பினஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம், ரக்ஷைனா ப்ரொடெக்ஷன். இந்த நாலு விஷயங்களும் ஒரு இதிகாசத்தில் இருக்கணும். இந்த நாளும் தெகஞ்சதாக இருக்குது ராமாயணம். தர்மார்த்த காம மோக்ஷாணாம் உபதேச சமன்விதம் பூர்வவிருத்த கதாயுக்தம் இதிகாசம் பிரச்சக்ஷதே. புருஷார்த்தங்கள் நாலனம் லவா தர்மம் அர்த்தம் காம மோக்ஷம், இது நான்கும் சொல்லக்கூடியது இல்லைன்னா தரக்கூடிய கதைகளாக நிறைஞ்சிருக்கும் இதிகாசத்தில். ராமாயணம் நம்ம பார்த்துட்டு இருக்கோமே, பாலகாண்டம், அதிலே நம்ம ஒவ்வொரு கதையும் பார்க்குறத நம்மளுக்கு வாழ்க்கையில் உபயோகப்பிரதமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். தர்மம் அர்த்தம் காம மோக்ஷம் தருவதாகவே இருக்குது ராமாயணம்லவா. இது மேலும் ராமாயணம்தான் ஆதி காவியம் என்று சொல்லப்படுறது பாரதத்தில். ராமோ விக்கிரகா விக்கிரகவான் தர்மஹா அப்படிதானே கேள்விப்பட்டிருக்கோம். ராமர் தர்மமே ஒரு உருவம் எடுத்துட்டு வந்தா எது அப்படின்னா ராமர்னு சொல்லலாம் தைரியமா. அப்பேற்பட்ட ராமாயணம் புருஷார்த்தத்தை சொல்லித்தரது, எப்படி வாழ்க்கையில் அர்த்தத்தை நம்மளுக்கு எடுத்துக்கலாம், ஹவு டு கெயின் அர்த்தா இன் லைஃப், எது வழியா தர்மம் வழியா எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் அர்த்தத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிறது ராமர் பகவானே இறங்கி வந்து தர்மம் ஒரு வடிவம் எடுத்தாப்புல ராமர் வந்து சொல்லித்தரார். சரி, அந்த ராமாயணத்திலேயே பல மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்காளே, ராவணன், சூர்பனகை, இவாளெல்லாம் வெதும் பண்ணுறார் ராமர் எதற்காக, அவள்லாம் யாரு அப்படின்னா இவெல்லாம் காமத்துக்கு அடிமைப்பட்டு ஒவ்வொரு ரூபமா இருக்கா. காமத்தினுடைய ஒவ்வொரு ரூபங்கள் தான் ராவணன், சூர்பனகை எல்லாம். அதிக்ரா அதிகாமா தசக்ரீவகா. சரி, ராவனுக்கு எதனால எண்டாச்சு, ராவனுக்கு எதனால பகவான் வதம் பண்ணார் ராவணை அப்படின்னா அவன் அதிகாமா தசக்ரீவகா, அதாவது அந்த காமத்தினால நிறைய அதிகாமாது அப்படின்னா நிறைய காமத்தினால அவனுடைய அழிவு உண்டாச்சு. அவன் விழுந்ததினுடைய காரணம் காமத்தினால், ஆசைனால. அதனால் ஆசை இருந்தால் நம்மளுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு எங்கேயாவது ஒரு அடிபட தான் செய்யும். அது அதிகமாக ஆக ஆக நம்மளுடைய அழிவு நெருங்கின்னு இருக்கும்னு ராவணன்டேந்து புரிஞ்சுக்கலாம். இப்படி ராமாயணம் ஒவ்வொரு நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய குணங்கள் பிரதீகாத்மகமாக ஒரு உருவத்தை கொடுத்து அந்த உருவத்தை இல்லாமல் பண்ணக்கூடியவர் ராமர் அப்படின்னு சொல்லித்தரா. அப்போ ராமரை நம்ம பஜனம் பண்ணணும்னா அகில் உள்ளே இருக்கக்கூடிய சத்ருக்கள் இருக்காளே அவெல்லாம் அழிஞ்சு விடுவான்னு பிரத்யட்சமாக தெரியறது. மேலும் ராமாயணத்துக்கு இன்னொரு விஷயம் உண்டு, காவ்யம் யசஸ்யே அர்த்த கிருதே வியவஹார விதே ஸ்ரீவேத ஸ்ரீவேதரக்ஷதயே சத்ய பரநிவர் தயே காந்தா சம்மிததையா உபதேசயுஜே. காவியத்துக்கு கொஞ்சம் குவாலிட்டிஸ் இருக்கு. இப்போ காவியம் சொல்றார், ராமாயணம் அப்படின்னு ஆதி காவியம் எல்லாம் சொல்றார், அதுக்குண்டான குவாலிட்டிஸ் எல்லாம் ராமாயணம் தகைஞ்சிருக்கா கேட்டா தகைஞ்சிருக்காம் ராமாயணத்துக்கு. அதனால தானே இவரே சொல்றார், பிரம்மாவே யாவத் ஸ்தாஸ்யந்தி கிரய சரிதாச்ச மஹீதலே தாவத் ராமாயண கதா லோகேஷு பிரச்சரிஷ்யதி. ராமாயணத்தில் எல்லா விதமான ஒரு காவியத்துக்கு வேண்டின புகழ், பெருமை, அர்த்தம் எல்லாம் நிறைஞ்சிருக்கு, ஞானம் நிறைஞ்சிருக்கு, அதேபடி கதையாகவும் இருக்குது.
மேலும் சீதா பிராட்டியே உபதேசமாக ஆகவே அந்த காவியத்தினுடைய அழகை கூட்டுறாளே. ஒவ்வொரு கட்டங்கள் பார்க்கறது அப்படிதான் நம்மளுக்கு அனுபவிக்க முடியாது. அதனால இதுல சந்தேகமே இல்லை, ராமாயணம் ஒரு மகத் காவியம்தான் அப்படிங்கிறதுல. அப்பேற்பட்ட ராமாயணம் இந்த உலகம் இருக்கும் வழி இருக்கும் வரைக்கும் ராமாயணம் பிரச்சாரம் ஆயின் இருக்கும்னு பிரம்மதேவர் அருள் பண்ணின ராமாயணம். ராமாயணம் விஞ்ஞானத்தையும் தரும், இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஞானத்தையும் தரும். இது ரெண்டும் தரக்கூடிய ஒரு காவியமாக இருக்கு. அதாவது நம்மளுக்கு வாழணும்னா எப்படி வாழணும்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லையோ. நம்ம பிறவி எடுத்தாச்சு, எதுக்கும் இந்த பிறவி எடுத்தது எப்படி இந்த உலகத்தில் வாழது. விஞ்ஞானம்னா பகவான் தான் ஆத்மா, அந்த விஷயங்கள் எல்லாம் தெரியறது அந்தரியாமையாக இருக்கக்கூடிய பகவான், அதெல்லாம் பிரத்யட்சமாக தெரியறது விஞ்ஞானம். ஞானம் அப்படின்னா இந்த உலகத்தில் எப்படி வாழணும்னு தெரியண்டாமோ, சும்மா அர்த்தத்தை மட்டும் சொல்லிண்டு விஞ்ஞானத்தை மட்டும் படிச்சுண்டா எப்படி வாழணும்னு தெரியண்டாமோ. அதனால வாழறதுக்கும் சொல்லித்தரது ராமாயணம், அதேபடி விஞ்ஞானத்தையும் சொல்லித்தரதான். அப்படியே கையை பிடிச்சிருந்து மோட்சத்தையும் தந்து விடுறது ராமாயணம். ஒருவர் ராமாயணம் படித்தாலே போதும், ஒழுங்காக ராமாயணத்தை ஸ்ரத்தையாக கூர்மையாக படித்தா அந்த ஒரு மனிதனுக்கு வேறு எதுவுமே இந்த உலகத்தில் படிக்கண்டா, அப்பேற்பட்ட எல்லாமே வந்துவிடும். சயின்ஸ் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ராமாயணத்தில் இருக்குது, இதுலேருந்து தான் எல்லாமே உருவாயிருக்குன்னு வேணாலும் சொல்லலாம். ராமாயணம் படிக்க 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 ஒருவனுடைய நெகட்டிவிட்டி இல்லவா, தப்பான விஷயங்கள் நெகட்டிவிட்டிஸ் நிறைய இருக்குமே, அதனாலேயே ரொம்ப கஷ்டப்பட்டுருப்போம். அந்த நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் மாறி நம்மளுக்கு க்ஷேமம் உண்டாகும் ராமாயணம் படிக்க படிக்க. இப்படின்னெல்லாம் ராமாயணத்தினுடைய பெருமை. இது வந்து இந்த ராமாயணம் மூணு விதமான உபதேசங்கள் இருக்குது, அந்த மூணு விதமான உபதேசமும் ராமாயணம் தரதான். என்னெல்லாம் அந்த மூணு விதமான உபதேசம்னா, பிரபு சம்மிதம் ஒன்று, ரெண்டு காந்தா சம்மிதம், மூணு சுஹத் சம்மிதம்னு அர்த்தம். அது என்ன பிரபு சம்மிதம் அப்படின்னா, ஒரு ராஜா வந்து தன்னுடைய அடியார்கள்ட்ட சொல்லக்கூடிய உபதேசமாக்கும் பிரபு சம்மிதம். அது கண்டிப்பாக நிர்பந்தமாக நம்ம அது ஃபாலோ பண்ணணும் இல்லவா. ராஜாவுடைய உபதேசம் சொன்னால் கண்டிப்பாக அதை அனுசரிச்சுதானே ஆகணும். அடுத்ததோ காந்தா சம்மிதம். அது என்ன காந்தா அப்படின்னா, ஒரு மனைவி மனைவி ரூபமாக கணவருக்கு உபதேசம் பண்ணக்கூடியது காந்தா சம்மிதம். அது கண்டிப்பாக அந்த உபதேசம் கண்டிப்பாக ஹஸ்பண்டும் ஏற்றுக்கொள்வாரே இல்லவா. அது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப தேன் ஊறுற மாதிரி இருக்கும், அதனால நிச்சயமாக அந்த உபதேசமும் வாங்கிப்போம். அடுத்தது மூணாவது என்னது, சுஹ்ரத் சம்மிதம். சுஹ்ரத்னா ஃப்ரெண்டு. ஒரு ஃப்ரெண்டுகிட்ட நம்ம வந்து என்னால் ப்ராப்ளம் இருக்குன்னா அப்பா அம்மாட்டையோ இல்லைன்னா வேறு யார்ட்டையோ சொல்கிறத விட ஃப்ரெண்டுகிட்ட போய் என்ன வேணும்னா தைரியமாக ஃபுல்லாக ஓப்பனாக ஃப்ராங்காக சொல்லிடலாம் அப்படிங்கிற தைரியம் இருக்கும். நம்ம ஃப்ரெண்டுகிட்ட தான் அப்படி ஒரு உண்மையான ஃப்ரெண்டு நம்மளுக்கு இருக்கான்னா நிச்சயமாக அவர்கிட்ட எல்லாம் சொல்லிவிடுவோம், நம்ம வாழ்க்கை பூரா அவர்கிட்டே சொல்லிவிடுவோம், அவ்வளோ நம்பிக்கை இருக்கும் இல்லவா. அப்போது அந்த சமயத்தில் ஏதாவது ஒரு கஷ்டமான கட்டத்தில் போய் நம்ம ஃப்ரெண்டுகிட்ட போய் பேசணும், டே இப்படி இருக்குடா அப்படின்னு சங்கடத்தை தெரிவித்தோம்னா அவன் ஏதாவது உபதேசம் பண்ணுவான் அந்த டைமில், இது வந்து கவலைப்படாதேடா நம்ம வந்து வெளியில் போய் சுற்றி வரோம் அதுக்குள்ளே எல்லாம் சரியாயிடும் பாரு, இல்லைன்னா அவன் என்னால் ஒரு சொல்யூஷன் கொடுப்பேன். அந்த உபதேசத்தை வாங்கி கரெக்டாக பிரயோகமும் பண்ணால் இவருக்கும் என்னது அந்த ஒரு மன நிம்மதியும் கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்டு மூலமாக கிடைக்கிற உபதேசம் சுஹ்ரத் சம்மிதம். இப்படி மூணு விதமான உபதேசங்கள் இருக்குது, இது மூணுமே ராமாயணத்தில் பார்க்கலாம். அப்பேற்பட்ட நிறைஞ்ச காவியம் எழுதினவர் வால்மீகி மகர்ஷி. ரிஷிஹி கில தர்ஷனாத் அப்படின்னா, இந்த உலகத்தில் பகவானை உலகத்தை பொதுவான மனித தத்துவத்தை காட்டுபவர் ரிஷி என்று சொல்லலாம். பெயர்பட்ட ரிஷி வால்மீகி முனிவர், அவர்தான் இந்த ராமாயணத்தை வேதவேத்யே பரம் பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராஜே தசாதாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா, ராமாயணத்தை தந்தார் அப்படின்னு ராமாயண மகிமை. மேலும் அந்த ராமாயணத்தில் பாலகாண்டம் இவ்வளோ நாளாக அனுபவிச்சுன்னு வந்திருக்கோம். இப்போ வந்து ராமர் சீதா லக்ஷ்மணன் ஊர்மிளா இவா ரெண்டு பேருக்கும் பாணி கிரகணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிச்சயம் மாதிரி இவா ரெண்டு தரப்புலேயும், ஜனக மகாராஜாவுடைய தரப்புலையும் மேலும் தசரத மகாராஜாவுடைய தரப்புலையும் பேசி ஒத்துண்டா. மேலில் சத்ருக்னன் பரதன் இருக்காரு இல்லவா, நாலு புத்திரர்கள் அல்லவோ தசரத மகாராஜாவுக்கு. அந்த நாலு புத்திரர்களில்
தசரத மகாராஜாவுடைய பாக்கி இருக்கிற சத்ருக்னன் பரதருக்கு பாணிகிரகணம் பண்ணுறதுக்காக புத்திரியை கேட்கக்கூடின ஒரு அற்புதமான சரித்திரம் இந்த 72வது சர்க்கத்தில். அதை இன்னைக்கு அனுபவிக்கலாம். தமுக்த வந்தம் வைதேகம் விஸ்வாமித்ரோ மகாமுனி உவாச வசனம் வீரம் வசிஷ்ட சகிதோ நிருபம். அப்போது இப்படி தானம் பண்ணப்படட்டும், மகா நட்சத்திரம் முடிஞ்சு 3வது நாள் ஃபல்குனி நட்சத்திரம், அது கழிஞ்சு உத்தர நட்சத்திரத்தில் இவாளுடைய விவாகம் நிச்சயமாகட்டும் அப்படின்னு தானம் பண்ண, நீங்கள் தானம் தரணும் உங்களுடைய புத்திரர்களே என்று சொல்லி ஜனக மகாராஜா நிறுத்த, அந்த சமயம் என்ன சொல்கிறார், தமுக்தவந்தம் வைதேகம் இப்படி சொல்லி பிரபாவசாலியான விதேகாதிபன் அல்லவா வசிஷ்ட சகிதனான விஸ்வாமித்ர முனிவர் ஒரு வார்த்தையை சொன்னார். இது சொல்லி முடிஞ்சதும் விஸ்வாமித்ரர் சொல்கிறார், அச்சிந்தியான்ய பிரமேயானி குலானி குலநந்தன இக்ஷ்வாகுணாம் விதேகானாம் மெய்ஷாம் துல்லியோஸ்தி கஞ்சனஹே. குலநந்தனா, இக்ஷ்வாகுளுடைய விதேகாதிபர்களுடைய வம்சங்கள்லாம் ஆச்சரியமாக இருக்குது. அவள் இரு தரப்பினுடைய வம்சத்தை வர்ணனம் பண்ணா அல்லவா, அந்த வம்சமெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரெண்டு பேரும் துல்லியகா கஷ்டனா, துல்லியமாக இருக்கேள், ஒன்றுக்கு ஒப்பிட்டு இருக்கேள் ரெண்டு குலமும் என்று சொல்லி, சதிருஷோ தர்ம சம்பந்தான் சதிருஷோ ரூப சம்பதான் ராம லக்ஷ்மணயோ ராஜன் சீதாச்ச ஊர்மிளையாசக. மன்னவா, ஸ்ரீ ராமன் லக்ஷ்மணர்களுக்கு மனைவிகளாக ஊர்மிளா, மேலும் சீதையை தரப்போறேன்னு சொன்னாலே அப்பேற்பட்ட நீங்கள் தர்மமான இந்த விவாக பந்தம் சம்பந்தம் அல்லவா தர்மமாக நடக்கணுமா, கல்யாணம் எல்லாம் தர்மமாக நடந்தாதான் அது செழிக்கும், அந்த குலமே செழிக்கும். இல்லை என்றால் எங்கேயாவது இப்போ தர்மம்னு தோணும், பிற்காலத்தில் அதர்மமாகி நம்மளையே சோதனை பண்ணும். அப்போ ஏற்பட்ட இங்கே சொல்கிறா தர்ம சம்பந்தா, தர்மமான விவாக சம்பந்தம் ரொம்ப சதிருஷா, ரொம்ப ஆப்டாக இருக்குது. ரூப குணங்களாலையும் சம்பத்தினாலையும் நன்னா ரெண்டு பேரும் ஒப்பிட்டு இருக்கேள், எந்த குறைவும் இல்லாமல், அதாவது நீ பெருசு நான் பெருசு அப்படின்லாம் சொல்ல முடியாமல் ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்கேள், அதில் ரொம்ப சந்தோஷம். வக்தவ்யம் ச நரசிரேஷ்ட ஸ்ரூயதாம் வச்சனம் மம ஹே புருஷசிரேஷ்டா. ஒரு விஷயம் கூட எனக்கு சொல்கிறதுக்கு இருக்குது, அதையும் என்னுடைய பிரார்த்தனையாக்கும் அது, நீங்கள் அது கேளுங்கோ என்று சொல்லி விஸ்வாமித்ர முனிவர் சொல்கிறார். ப்ராதாய வீயான் தர்மஜ்ஞ ஏஷ ராஜா குஷத்வஜ அஸ்ய தர்மாத்மனோ ராஜன் ரூபேணா பிரதிமம் புவி சுதாத்வயம் நரசிரேஷ்ட பத்னியர்த்தம் வரயாமஹே. ராஜா, இந்த தர்மஜனான குஷத்வஜ மகாராஜா, அதாவது உங்களுடைய தம்பி, யார், ஜனகருடைய தம்பி குஷத்வஜ மகாராஜா, அவருடைய புத்திரிகளை எங்களுக்கு தரணும், எங்களுக்கு விவாகார்த்தமாக வரணம் பண்ணணும் என்று ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்கிற. அவள் எப்பேற்பட்டவா, புவி ரூபேன அப்ரதிமம், இந்த உலகத்திலேயே அழகுக்கு ஈடல்லாத்தவாளான உங்களுடைய புத்திரி, உங்களுடைய தம்பியோட புத்திரி என்று சொல்கிறார். குஷத்வஜ மகாராஜாவுடைய புத்திரிகளை விவாகார்த்தமாக எங்களுக்கு வரணம், பத்னியர்த்தம் வரையாமஹே, பத்னிகளாக எங்களுக்கு வரணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். பரதஸ்ய குமாரஸ்ய சத்ருக்னஸ்ய ச தீமதா வரையே மே சுதே ராஜன் தயோரர்த்தே மகாத்மனோ. யாருக்காக, அதாவது உங்களுடைய புத்திரிகளை வேணாம்னு சொல்லிவிட்டா, அது யாருக்கு அப்படின்னு அவளுக்கு தெரியண்டாமோ, அதை சொல்கிறார். பரதஸ்ய குமாரஸ்ய, ராஜா குமாரனான பரதனுக்கும், மேலும் சத்ருக்னஸ்ய ச தீமதா, தீமதான புத்திமான் அர்த்தம், புத்திமானான சத்ருக்னனுக்கும் அந்த ரெண்டு மகாத்மாக்களுடைய தாம்பத்தியார்த்தமாக சுதேவரையாம, உங்களுடைய இரண்டு புத்திரிகளான உங்களுடைய புத்திரிகளை பாணிகிரகணம் பண்ணணும் அப்படின்னு எங்களுக்கு அவசியம் உண்டு, எங்களுக்கு ஒரு ஆசை உண்டு, வரையமா வரிக்கணும்னு ஆசைப்படுறோம் என்று சொல்ல, புத்ரா தசரதஸ்யே மே ரூப யௌவனசாலினஹ
லோகபாலோபமா சர்வே தேவதுல்ய பராக்கிரமாக. தசரத சக்கரவர்த்தியுடைய குமாரர்களான இவர் ரெண்டு பேர், இந்த யார் பரதர் சத்ருக்னர் யாருன்னு அவளுக்கு தெரியணாமோ அதான் தசரத சக்கரவர்த்தியுடைய குமாரர்கள் இவர் ரெண்டு பேர். இவர் ரெண்டு பேரும் எப்பேற்பட்டவா, ரூப யவ்வனசாலினஹா, நல்ல ரூப குணம் உடையவரும், யவ்வனம் அதாவது ரொம்ப வயசானவா நினச்சிக்காதேங்கோ, யூத்தா தான் இருக்காவா ரெண்டு பேருமே, யவ்வனமாக இருக்கக்கூடவா. லோகபாலோபமாக, லோகபாலகர்கள் லோகத்தையே பாலனம் பண்ணக்கூடிய சக்தி இருக்கிறவா. தேவதுல்ய பராக்கிரமாக, தேவர்க்கு தேவர்மார்க்கெல்லாம் மொத்தாப்புல பராக்கிரமம் உடையவா இவா ரெண்டு பேரும். உபயோரபி ராஜேந்திர சம்பந்தேனானுபத்யதாம் இக்ஷ்வாகுகுலமவ்யக்ரம் பவத புண்ணியகர்மணஹ. ராஜேந்திரா, புண்ணியகர்மாவான உங்களுடைய குலம் எந்த கலுஷம் ரஹிதமான அவ்யக்ரம் அப்படின்னா எந்த கல்மஷமும் இல்லாமல் இதுக்கு கூட இக்ஷ்வாகு குலத்தினுடைய குலமும் ரெண்டும் சம்பந்தம் ஆவறது ரொம்ப மங்களகரமான விஷயம். இவா ரெண்டு பேரும் நன்னா, இப்போ நாலு புத்திரிகளும் இதே குலத்துலேருந்து எடுத்துக்கிறா அப்படின்னா அவளுக்கும் பெருமை. புத்திரர்கள் நாலு பேரும் அவா குலத்துலேருந்து இக்ஷ்வாகு குலத்துலேருந்து எடுத்துக்கிறா அப்படிங்கிறதும் ரொம்ப பெருமையான விஷயம் அப்படின்னு இவர் விஸ்வாமித்திரர் சொல்கிறார். விஸ்வாமித்ரவஜ ஸ்ருத்வா வசிஷ்டஸ்ய மதே ததா ஜனக பிராஞ்சலிர் வாக்கியம் உவாச முனி புங்கவௌ. வசிஷ்டருடைய அனுமதியினால மதே அப்படின்னா வசிஷ்டருக்கும் இதுதான் அவருக்கும் மனசில் இருந்தது, அந்த வார்த்தையை விஸ்வாமித்திரர் சொன்னார் அப்படித்தான். அப்போ ரெண்டு பேருக்கும் ஓகே ஆகும். இப்போ ரெண்டு தரப்பில் இருக்கக்கூடிய குருவுக்கும் சம்மதம் இந்த விஷயத்தில், மங்களகரமான விஷயம், கோரிக்கையும் ரொம்ப உச்சிதமாக இருக்குது அப்படிங்கிறனாலே வசிஷ்ட முனிவரும் தலையாட்டினார் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி அப்பேற்பட்ட விஸ்வாமித்திர முனிவருடைய வார்த்தையை கேட்டு அந்த சமயம் ஜனக மகாராஜா என்ன பண்ணுறார், கையை கூப்பிக்கிறாராம். ஜனகஹா பிராஞ்சலிஹி முனி புங்கவௌ வாக்கியம் உபாச்ச, கையை கூப்பிண்டு அந்த மகான் ஞானிகளை பார்த்து சொன்னாராம். என்ன சொல்றார், குலம் தன்யமிதம் மன்யே ஏஷாம் நோ முனி புங்கவௌ சதிருஷம் குலசம்பத்தம் யதாஜ்ஞா பயதஸ்வயம். எந்த ஒரு காரணத்தினால எந்த ஒரு விஷயத்தினால ஞான நிஷ்டர்களான நீங்கள் எங்கள்கிட்ட வந்து குலங்களை அதாவது ரெண்டு குலங்களை பந்துத்துவமாக்குறது இல்லவா, ரெண்டு பேரையும் சேர்க்கிறது பந்துக்கள் ஆகிறது ரிலேஷன் ஆகிறது அது உச்சிதமான விஷயமாக சொல்கிறேன் நீங்கள், அது நீங்களே ஆத்மாபயதஹா அது நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரியே சொல்கிறேன் இல்லவா. அப்பேற்பட்ட நீங்கள் சொன்னாலே அது எங்களுக்கு ஆர்டர் தான், நீங்கள் ரிக்வெஸ்ட் எல்லாம் பண்ணக்கூடாது ஆர்டர் தான். அப்போ நீங்கள் சொன்ன சமயமே எப்போ நீங்கள் இந்த ரெண்டு குழந்தைகளையும் எங்களுடைய புத்திரிகள் வேணும் என்று சொன்னேலோ அந்த சமயமே இதம் குலம் தன்யம் மன்யே, இந்த குலம் தன்யமாயெடுத்து அப்பேற்பட்ட வச்சனமாக்கும் விஸ்வாமித்ர முனிவர் சொல்லியிருக்கார். அதனால ஜனக மகாராஜா சொல்கிறார், நீங்கள் சொன்ன அந்த க்ஷணத்திலேயே எங்களுடைய குலம் தன்யமாச்சு. ஏவம் பவது பத்ரம் வஹ குஷத்வஜ சுதே மே பத்ன்யௌ பஜேதாம் சஹிதௌ சத்ருக்ன பரதாவு பௌ. அதேபடி அதேபடி நடக்கட்டும், ஏவம் பவது அதேபடி நடக்கட்டும், உங்களுடைய ஆஜ்ஞைபடியே இந்த ரெண்டு குஷத்வஜ புத்திரிகளை சத்ருக்ன பரதருக்கு நிச்சயமாக கொடுக்கணும். உபௌ பத்னியோ பஜேதாம், அவளை இவருக்கு சத்ருக்ன பரதர்களுக்கு இவாளை மனைவியாக ஆகட்டும், யாரு குஷத்வஜ புத்திரிகளை ஆகட்டும் என்று சொல்ல, ஏகாந்தாராஜ புத்திரீணாம் சத்வாரஸ்ரணாம் மகாமுனே சதஸ்ருணாம் மகாமுனே பாணீன் கிருஹந்து சத்வாரஹ ராஜபுத்ரா மகாபலாஹ. முனிவரியா, மகாபலசாலிகளான நாலு ராஜகுமாரர்கள் அல்லவா, சாதாரண ஒரு குழந்தையாக கேட்டால் கிடையாது, ராஜபுத்ராக ராஜகுமாரர்கள். சரி, இந்த ராஜகுமாரர்களுக்கு சாதாரண ஸ்திரீகளா அல்ல, சதஸ்ரீனாம் ராஜபுத்ரீனாம், நாலு ராஜகுமாரிகளுடைய கைகளை கொடுத்து ஒரே நாளில் ஏகாண்டாலம
ரெண்டு பேருக்கு இன்னும் ஒரு ஒரு நாளைக்கு கல்யாணம், அடுத்த நாளைக்கு அவர் சத்ருக்ன பரதருக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு அப்படி கிடையாது. ஒரே நாளில் நாலு மண்டபத்தில் ஒரே சமயத்தில் கல்யாணம் பண்ணிக்கட்டும் அப்படின்னா பாணியின் கிருண்ணந்து கரங்களை பிடிக்கட்டும்னு சொல்கிறார். உத்தரே திவசே பிரம்மன் ஃபல்குனிபியாம் மனிஷிணஹ வைவாஹிகம் பிரசம்சந்தி பகோ யத்ர பிரஜாபதி பிராமணோத்தமா. பகன் அப்படிங்கிறவர் அதிஷ்டான தேவதையாக இருக்கக்கூடியவதும் பல்குனிகளில் சொல்லப்பட்டுக்கூடியதும் ரெண்டாமத்ததுமான உத்திரம் அப்படிங்கிற நாளில் மகான்களுக்கு இவா நாலு குழந்தைகளுக்கும் விவாக முகூர்த்தத்தை வைவாகிகம் பிரசம்சந்தி விவாக முகூர்த்தத்தை உத்தமமாக சொல்றதே அந்த சமயத்திலேயே பாணி கிரகணம் நடக்கட்டும். ஏவமுக்த்வா வச சௌமியம் பிரத்யுத்தாய கிருதாஞ்சலிஹிம் உபௌ முனிவரௌ ராஜா ஜனகோ வாக்கியம் அப்ரவீத். இப்படி அழகான வார்த்தையில சௌமியம் வச்சா ஜனக மகாராஜா சௌமியமா சொல்லி எழுந்த அருள் இருக்கக்கூடிய ஜனக மகாராஜா அஞ்சலியை கூப்பிண்டு ரெண்டு தபஸ்விகளையும் பார்த்து இது வந்து பொதுவாக சொன்னது, இப்போ ரெண்டு தபஸ்வி வீரர்களையும் பார்த்துண்டு ஒரு விஷயம் சொல்கிறார். என்ன சொன்னார்? பரோ தர்ம கிருதோ மஹ்யம் சிஷ்யோஸ்மி பவதோ சதா. எனக்கு மகத்தான சத்சங்கம் உண்டாகப்பட்டிருக்கு. தர்மஹான சத்சங்கம் தான் இங்கே உத்தேசம். நல்ல ஒரு சங்கம் உண்டாயிருக்கு விஸ்வாமித்திரரும் வசிஷ்ட முனிவரும் இல்லவா ரெண்டு துருவங்கள். அப்பேற்பட்ட சத்சங்கம் உண்டாயிருக்கு. அப்பேற்பட்ட உங்களுடைய திருவடிகளுக்கு பவதோ சதா சிஷ்யா. உங்கள் ரெண்டு பேருடையும் திருவடிகளுக்கு சதா நன்றி இருக்கக்கூடிய கிருதஜதையாக இருக்கக்கூடிய சிஷ்யனாக்கும் நான் அப்படிங்கிறார். அதாவது உங்களுடைய சிஷ்யன் நான் அப்படின்னு ரொம்ப ஆனந்தத்தோட மனசு நிறைஞ்சா மாதிரி அவ நம்மளுடைய ஒரு மனோரதம் நிறைவேறது அப்படின்னா அப்போ இருக்கிற ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது சொல்லி மாளாது. அப்பேற்பட்ட சந்தோஷத்தினுடைய எல்லையில் உச்சியில் நிற்கக்கூடிய ஜனக மகாராஜா அந்த ரெண்டு குருவையும் பார்த்து நான் அவங்களுடைய சிஷ்யனாக்கும் இப்படி ஒரு சத்சங்கத்தை உண்டாக்கி தந்தேலே இப்படி ஒரு தர்மத்தை பண்ண வைத்தேலே அப்படிங்கிறதுலாம் ரொம்ப மனசு நிறைஞ்சிருக்கக்கூடிய நான் உங்களுடைய சிஷ்யன் என்று ஜனக மகாராஜா அவ ரெண்டு பேரையும் கண்ணால் பார்த்து சொல்கிறா. இமான்யாசன முக்கியானி ஆசதாம் முனி புங்கவம் யதா தசரதஸ்யேயம் ததா யோத்யா புரி மம பிரபுத்வே நாஸ்தி சந்தேக யதார்ஹம் கர்த்தும் அர்ஹத. அந்த ரெண்டு முனிவர்களும் இந்த மிதிலா வந்து தசரத மகாராஜாக்கு தான். அதாவது இப்போ ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டா, தசரத மகாராஜாவும் ஜனக மகாராஜாவும் ஒன்றாயிட்டா இல்லையோ இந்த விவாக முகூர்த்தத்தில். அப்போது தசரத மகாராஜாந்தான் இந்த மிதிலாவுக்கு மிதிலா வந்து தசரத மகாராஜாவோட தான் என்று சொல்லி அயோத்தியா பட்டணமும் அவருக்கு தான். ஆனால் இது வந்து ஒரு மரியாதையாக காட்டண்டாமல் இப்போ வந்து ஒருத்தர் ஆற்றுக்கு வந்திருக்கார் அப்படின்னா இது உங்கள் வீடு தான், நீங்கள் எங்கே வேணுனா போய்க்கலாம்னா அவளை ஃப்ரீயாக விட்டாதானே இது உங்கள் வீடு தான் அவளுக்கு ஒரு ஃபீலிங் வரும் இல்லைவா. அதே மாதிரி இங்கே சொல்கிற எங்களுக்கு எந்த ஒரு சத்துவமும் இல்லை, நாங்கள் மித்திரம்தான், இது உங்கள் ஊர் தான் அப்படின்னு காட்டுறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய சிம்ஹாசனத்தில் ஏறி அமருங்கள். உங்களுடைய இஷ்டம் மாதிரி யதார்த்தம் கர்த்தும் அர்ஹத, உங்களுக்கு என்ன இஷ்டமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்க. எந்த சந்தேகமும் இல்லை, சந்தேகா அஸ்தினா, எந்த சந்தேகமும் இல்லை இந்த விஷயத்தில், உங்களுடைய அதிகாரம் தான் இது அப்படின்னு அவர் சொல்கிறார் ஜனக மகாராஜா. ததா ப்ருவதி ஜை தேகே ஜனகே ரகுநந்தன ராஜா தசரதோ ஹிருஷ்ட பிரத்யுவாச மஹீபதி. அந்த விதேக அதிபனான ஜனக மகாராஜா இப்படி சொன்னதும் ரகுகுலநந்தனான தசரத மகாராஜா ஆனந்தம் ஹிருஷ்டஹ ரொம்ப பெரும் ஆனந்தமும் அவருக்கு ஆனந்தத்தில் வார்த்தை வராமல். ஆனாலும் அவர்கிட்ட பேசி நம்ம திருப்பி பதில் சொல்லணுமே இல்லையோ, உட்காருங்க சொன்னால் அதுக்கு பதில் சொல்லணுமே, அதுக்கு மஹீபதிம் பிரத்யுவாச திருப்பி பதில் சொன்னாராம் ஆனந்தத்தால். யுவாமசங்கேய குணௌ பிராதரௌ மிதிலேஸ்வரௌ ரிஷயோ ராஜசங்காஷ்ச பவத்யாம் அபிபூஜிதாஹ. மிதிலா அதிபர்கள் யார்? ஜனக மகாராஜா அவருடைய தம்பி
குஷத்வஜ அல்லவா, இவன் ரெண்டு பேரும் அழகா அரசாட்சி பண்ணிட்டு இருக்கு, ஒரு குறைவும் இல்லாம. அசங்கேய குணவும் அப்படிங்கிற, அதாவது அசங்கேயம்னா எண்ணில் அடங்காதவை, நம்ம எண்ணியெல்லாம் முடியாது, எதை எண்ண தீர முடியாது அப்படின்னா அவளுடைய குணகணங்களை, இந்த ரெண்டு பேர் அண்ணா தம்பிகளுடைய குணகணங்களை எண்ணி மாடாதான். அப்பேற்பட்ட நீங்கள் ரிஷிகளாலேயும் சங்கங்களாலையும் நன்னாக எங்களை ஆதரிச்சேல் அபிபூஜிதாக நன்கு பூஜை பண்ணினே எங்களை, எங்களுக்கு மனசு நிறைஞ்சிருக்கு அப்படின்னு தசரதர் திருப்பி அவர் பதில் சொல்றார். இப்படி நீங்கள் நல்லா குணம் நிறைஞ்சு இந்த ரசாட்சி பண்ணிட்டு இருக்கே, உங்களுடைய பூஜை எங்களுக்கு பண்ணின பூஜையும் நாங்கள் திருப்தி அடைஞ்சோம். ஸ்வஸ்தி ப்ராப்னுஹி பத்ரம் தே கமிஷ்யாமி ஸ்வாலயம் ஸ்ராத்த கர்மாணி சர்வாணி விதாஸ்யாமீதி சாப்ரவீத். க்ஷேமம் உண்டாகட்டும், உங்களுக்கு மங்களம். நான் வந்து இப்போ என்னுடைய வாசஸ்தலத்துக்கு ஆலயம் கமிஷ்யாமி, என்னுடைய வாசஸ்தலத்துக்கு போயிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குல்லவா, அவருக்கு விவாகம்னா அதுக்கு முன்னாடி முன் கர்மங்கள் எல்லாம் இருக்குமே, இது ஸ்ராத்த கர்மாணிச்ச சர்வாணி நாந்தி போன்ற விஷயங்களெல்லாம் யோக்கியமான பூர்வ அங்கங்களை எல்லாம் நான் நடத்துறேன் அப்படின்னு சொல்றார். இது அப்ரவீத் அப்படின்னு சொன்னார் தசரத மகாராஜா. தமா பிருஷ்டுவா நரபதிம் ராஜா தசரதஸ்ததா முனீந்திரௌ தௌ புரஸ்கிருத்ய ஜகாமாஷு யஷ் மகாயஷாஹ. அப்போ அது ஈர்த்திமானான தசரத மகாராஜா அந்த நரபதிம் ஜனக மகாராஜாட்ட சொன்னி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, அந்த ரெண்டு மகர்ஷி வரியர்களையும் யார், வசிஷ்டர் விஸ்வாமித்ர முனிவர், அவ ரெண்டு பேரையும் முன்னாடி அனுப்பி வழிகாட்டியாகவே முன்னாடி நிறுத்திட்டு இவ எல்லாரும் ஆஷு ஜகாம வேகம் கிளம்பி போனான். ஏன்னா சமயம் இல்லை, மூணு நாள் கழிஞ்சா கல்யாணம் இல்லையோ, அதனால எல்லாரும் ஸ்ரத்தையா எல்லாரும் கிளம்பி வேகம் உத்தரவு வாங்கிட்டு கிளம்பினானா. சகத்வா நிலையம் ராஜா ஷார்தம் கிருத்வா விதானத பிரபாதே காலியமுத்தாப்பிய சக்கரே கோதானமுத்தமம். அந்த சக்கரவர்த்தி அங்க போனதும் நிலையம் கத்துவா, அவளுடைய நிலையத்துக்கு போனதும் ஸ்ரத்தையோட பண்ணக்கூடிய இந்த நாந்தி முதலான விஷயம் கர்மத்தை எல்லாம் விதானதா கிருத்வா விதி பிரகாரம் பண்ணினாராம். மேலும் பிரபாதே உத்தாய சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து நித்திய அனுஷ்டானங்கள் எல்லாம் பண்ணி சிரேஷ்டமான நன்மைகள் எல்லாம் விளைவிக்கக்கூடிய வரக்கூடிய உத்தமம் காலியம் கோதானம் சக்கரே சிரேஷ்டமான விஷயங்கள் நன்மைகள் வரக்கூடிய விரத சமாவர்த்தன கர்மத்தை எல்லாம் நடத்தினார் அப்படின்னு சொல்ற. மேலும் கவாம் இதெல்லாம் எதுக்கு சொல்றா, நம்மளும் இதே மாதிரி பண்ணணும். ஒரு விவாகம் அப்படின்னா ரெண்டு தரப்பிலையும் அவாவா பாகத்துல பண்ணக்கூடிய விதிப்பிரகாரமான கர்மங்கள், விரத சமாவர்த்தன கர்மம், நாந்தி போன்ற கர்மத்தை எல்லாம் நன்கு விதிப்படி சாஸ்திரப்படி நம்ம அனுஷ்டானம் பண்ணி பண்ணணும், அதுதான் மங்களகரம் ஸ்ரேயஸ்கரம் என்று சொல்லி தருவதற்காக இவெல்லாம் இந்த ஸ்லோகத்தை அவ்வளோ சின்ன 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 விஷயம் கூட வால்மீகி முனிவர் ஏன் விஸ்தாரப்படுத்தியிருக்கார், இதுதான் காரணம். நம்மளுக்கு வழிகாட்டி அல்லவா இது, அப்போது அது எந்த சந்தேகமும் வரப்படாது. அதனால எல்லா டீட்டெயில்ஸும் மைன்யூட் டீட்டெயில்ஸும் ஒவ்வொரு ஸ்லோகத்தில் சொல்கிறார். கவாம் சதசஹஸ்ராணி ब्राह्मणेभ्यो नराधिपः एकैकशो ददौ राजा पुत्रानुद्दिश्य धर्मतः. அதுக்கப்புறம் என்ன பண்ணாராம், அந்த ராஜா புத்திரர்களை எல்லாம் உத்தேசம் பண்ணிண்டு புத்திரானுத்திஷ்ய அவரை மனதில் வச்சுண்டு பிராமணேபியா ஏகைகஷா கவாம் சதசஹஸ்ராணி, பிராமணாளுக்கெல்லாம் பசுக்களை கொடுக்கறா, எத்தனை பசுக்கள், சதசஹஸ்ராணி லட்சங்கள், ஒவ்வொரு பிராமணாளுக்கும் லட்ச பசுக்களை விதிபடி ததவு தானம் பண்ணினார். பிராமணாளுக்கு அதாவது குழந்தைக்கு க்ஷேமம் உண்டாகணும் அப்படின்னு நினைச்சுண்டு தானம் பண்ணினாராம். மேலும் சுவர்ண சுங்கா சம்பன்னாஹ சவத்சா காம்ஸ்ய தோஹனாஹ கவாம் சதசஹஸ்ராணி சத்வாரி புருஷ ரிஷப இத்தமன்யச்ச சுபஹு த்விஜேபியோ ரகுநந்தனஹ ததௌ கோதானமுத்திஷ்ய புத்ராணாம் புத்ரவத்சலஹ. புருஷஸ்ரேஷ்டனும் புருஷ ரிஷப புத்ரவத்சலஹ, குழந்தை மேல அப்பேற்பட்ட வாத்சல்யம் இருக்கக்கூடியதுமான ரகுநந்தனஹ தசரத மகாராஜா புத்திரர்களுடைய சமாவர்த்தனத்தை உத்தேசம் பண்ணிண்டு
என்ன பண்ணாராம் சுவர்ண சிங்காகா, சுவர்ணம்னா ஸ்வர்ணம் அல்லவா, ஸ்வர்ணத்தினால உண்டாகப்பட்ட சிங்கம்னா கொம்பு, ஸ்வர்ணத்தால உண்டாகப்பட்ட கொம்புனாலையும், சம்பன்னாகா நல்ல மேனி உள்ளதும், ச வத்சாகா குழந்தைகள், சின்ன குழந்தைகள், வத்சங்கள்னா பசுக்குட்டிகள் அல்லவா, பசுக்குட்டிகளும் இப்படி குடங்குடமான காம்சிய தோகனாகா, குடங்குடமா பால் நிறைக்க கூடினது, பால் நல்லா கறக்க கூடின பசுக்களை, சத்வாரி சத சஹசிராணி 400,000 பசுக்களை தானம் பண்ணினாராம். அது கூட வித்தம் சத்விஜேபியஹாததௌ, அந்த பிராமணாளுக்கு நிறைய தனம் கொடுத்தா, பைசாவை கொடுத்தா. இப்போ பிராமணாளுக்கு தானம் பண்ணினா அப்பேற்பட்ட விசேஷம், எந்த ஒரு நல்ல காரியம் நடத்தணும் நடக்க போகிறது நம்மளுடைய ஆற்றுல அப்படின்னா முதல்ல பிராமணாவை கூப்பிட்டு, பிராமணானா ஒரு பூணல் போட்டதுனால பிராமணியம் வந்துடாது. அப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோமே விஸ்வாமித்ர முனிவரெல்லாம் 40,000 தபஸ் பண்ணி பிராமணியம் அடைஞ்சிருக்கார். அப்போது அப்பேற்பட்ட பிராமணியம் நம்மளுடைய நடத்தையில் இருக்குது, மேலும் நம்மளுடைய கோத்திரத்துலேயும் இருக்குது. அப்போ இது ரெண்டும் கலந்தாப்பில் அதுவும் ஆவசியம் இருக்கிறவளுக்கு, நிறைஞ்சு இருக்கிறவளுக்கு கொடுத்துட்டு அவளுக்கு என்ன அவசியம் இல்லைவா? இப்போ ரொம்ப நீடி பீப்புள்ஸுக்கு நம்ம பிராமணாளுக்கு நம்ம தானம் பண்ணினோம் அப்படின்னா நிச்சயமாக இது வந்து நம்ம அது பார்க்க முடியாது, யாருக்கு அவசியம் எது அவசியமா என்னமா சொல்கிறேன் இதெல்லாம் பார்த்துட்டா தானம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் அப்படின்னு இல்லை. நீங்கள் தானம் பண்ணி பகவான் உத்தேசம் பண்ணி பிராமணாளுக்கு தானம் பண்ணணும் சொன்னாலே பகவான் ஏற்றுப்பர், பிராமணாளுக்கு போய் சேரும்னு அர்த்தம். அப்போது அப்பேற்பட்ட பிராமணாளுக்கு தானம் பண்ணினா உள்ள விசேஷம் அப்பேற்பட்டது என்று சொன்னதுனால்தான் நம்ம அந்த காலத்திலேருந்தே தசரத மகாராஜா இருந்தாலும் பல பல புராணங்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடத்துறதுக்கு முன்னாடி பிராமணாளுக்கு தானம் பண்ணுறது, அந்த காலத்தில் பசுக்கள் தான் ரொம்ப அவசியமாக இருந்தது பிராமணாளுக்கு. அப்போ அவளோட அவசியம் பொறுத்து இவர் வந்து தானம் பண்ணினாராம், லட்சக்கணக்கில் 400,000 பசு குழந்தைகளையும் நிறைய தனமும் கொடுத்தார். சசுதைஹி கிருத கோதானைஹி ப்ரிதஸ்து நிருபதிஸ்ததா லோகபாலைரிவா பாதி ப்ரிதஸ்ஸௌம்ய ப்ரஜாபதிஹி. சமாவர்த்தனம் முடிஞ்சதுக்கப்புறம் புத்திரர்கள் எல்லாரும் சூழப்பட்ட அந்த ராஜா, குழந்தைகள் எல்லாம் ராமர் லக்ஷ்மணர் பரதர் சத்ருக்னர் இவா 4 சூழப்பட்ட அந்த ராஜா, அந்த லோக பாலகர்களான பிரசன்னமான ஒரு பிரம்மதேவருக்கு 4 நான்முகன் என்றுதானே பிரம்மதேவரை சொல்லுவா, அதே மாதிரி தசரத மகாராஜா நடுவில் நான்முகமாகட்டமாக 4 சூழப்பட்டாலாம், அப்படி வழங்கினார் பிரம்மதேவராட்டமாக நான்முகனாட்டமாக விளங்கினார். சௌமியா பிரஜாபதிஹி இவத்து ஆபாதி, அவரை பார்த்தாலே பிரம்மதேவராட்டமாக தெரிஞ்சாராம் அப்படின்னு சொல்லி இந்த அத்தியாயம் சர்க்கம் பூர்த்தி. இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவியே பாலகாண்டே த்விசப்ததிமஸ்ஸர்கம் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய. மேலும் 73 சர்க்கத்தில் சீதாதேவி போன்றவாளுடைய விவாக மகோத்சவம் வர்ணிக்கப்பட்டிருக்கு, அதை நாளைக்கு அனுபவிக்கலாம். பெயர்பட்ட ராமாயணம் அந்த ராமருடைய நாமத்துக்கு வைபவத்தை சொல்லிட்டே போகலாம். ராமச்சரித்திரம் அனுபவிச்சுட்டுருக்கோம், ராமநாமம் அப்பேற்பட்ட மகிமை, அதெல்லாம் நிறைய கிருதிகளில், புரந்தரதாச கிருதிகள்லாம் நிறைய இருக்குது. தியாகராஜர் அவருடைய பகவான்கிட்ட புலம்புறது அழறதே கிருதிகளாக அமைஞ்சிருக்கேன். ராம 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 சீதா ராமாயணீரோ. ராமநாமம் வந்து நம்ம சொல்ல சொல்ல அமரபதிய திவ்ய நாமம் அந்துவோதகதோ ராம ராமம். திவ்யமான நாமம் ராமநாமம், அந்த நாமத்தை சொல்ல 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 நம்மளுக்கு என்னெல்லாம் வேணுமோ, பக்தாள்கள் என்னெல்லாம் நினைக்கிறாலும் அதெல்லாம் பகவான் தந்து காப்பாற்றுவர். ராம நாமத்தினுடைய சக்தி அது அப்படின்னு சொல்கிறேன். பரதிய மன படருபந்தும் ஹொரடிருந்தோ மேட்டி துளிய பரதிய மன படருபந்தோ ஹொரடிருந்தோ மேட்டி துளிய குரளிகாத்மன் ஷேரிதா
ஹரிய நாம ஓதகதோ குரளிகாத்ம சேரிதாக ஹரிய நாம ஓதகதோ ராமநாம. அதாவது யமன் வந்து நம்மளுடைய கழுத்தில் பாசத்தை போடுறத படர்கள் யமபடர்கள்லாம் கழுத்தில் பாசத்தை போட்டு நம்மளுடைய பிராணனை எடுத்துன்னு போகிறத ராமநாம சொல்கிறதுக்கு ராமநாமம் வராதாம் வாயில், அப்பேற்பட்ட பயமாக இருக்கும். அந்த ராமநாமம் வரணும்னா ஏதோ நம்ம நினச்சிப்போம் அந்திவ காலத்தில் ராமநாமம் ஜபித்தா போதுமே, எல்லா புராணங்களும் இதிகாசங்கள் எல்லாம் என்ன கூறுறது, நம்மளுடைய பிராணன் போகிற சமயத்தில் நாராயணா ராமா அப்படின்னு கூப்பிட்டோம் அகில், அடுத்த ஜென்மத்தில் நம்மளை அதே பகவானே அடைஞ்சுடுவோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்த ஜென்மமே இருக்காதுன்னே சொல்கிறா, அப்படியே ஜென்மம் இருந்தாலும் பகவத் கைங்கரியமாகவே ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். அது நிறைய பேர் நம்மளுக்கு பிரத்யக்ஷமாக அந்த புராணங்கள் மூலமாக நம்மளுக்கு புரியறது. ஆனால் அவெல்லாம் சின்னத்திலேருந்தே ரொம்ப அனுஷ்டானமாக அவ்வளோ ஜபம் பண்ணினதுனால தான் அந்த சமயத்துலேயும் எந்த பயம் வந்தாலும் ராமா அப்படின்னு கூப்பிட தோணுறது. ஆனால் நம்ம சாதாரணமாக ஜபமே பண்ணாமல் அந்திம காலத்தில் பண்ணிக்கலாம் என்று சொன்னால் நம்மளுக்கு வரும்னு என்ன கேரண்டி? எல்லாத்துலேயுமே கேரண்டி பார்க்குறோமே. எந்த விஷயம் இருந்தாலும் இது எத்தனை வருஷம் உழைக்கும், இது ஹெல்ப் பண்ணுமா, அவசியம் கட்டத்தில் ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம ராமநாமம் அந்திம காலத்தில் நம்மளுடைய நாக்கில் வரும்னு என்ன கேரண்டி? அதுக்கு இப்போவே அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அது அப்படின்னு எதுக்காக சொல்கிறா? இப்போவே நம்ம சொல்ல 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 ப்ராக்டிஸ் ஆனால் தான் எந்த பயம் வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும் எந்த சுகம் வந்தாலும் பகவான் நாமாவை சொல்லணும் அப்படின்னு நம்மளுடைய மனசை பக்குவப்படுத்தி நம்ம புரிய வச்சுட்டோம் அப்படின்னா அதுதான் பகவத்கீதாலையும் கிருஷ்ணர் சொல்கிறார். சஞ்சலம் ஹி மனஹ கிருஷ்ணா, என்னுடைய கிருஷ்ணா என்னுடைய மனசை சஞ்சலம் அடைஞ்சுட்டு இருக்கு, என்ன பண்ணணும் தெரிய மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்கிறத கிருஷ்ணர் சொல்கிறார். அபியாசேனது கவுந்தே, அபியாசத்தினால உனக்கு கிடைக்காதது ஒன்றுமே இல்லை, ப்ராக்டிஸ் பண்ணு, நம்ம மனசை இப்போதே ப்ராக்டிஸ் பண்ண வைக்கணும், நல்லா சொல்லி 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 புரிய வைக்கணும். அப்படி புரிய வச்சாதான் அந்திவ காலத்தில் இந்த படர்கள் எல்லாம் படரூபந்து படர்கள் எல்லாம் வந்து நிற்கிறத யாரும் வரமாட்டா நம்மளுக்கு, அந்த நாமம் தான் ஹெல்ப் பண்ணணும். அப்போ அந்த நாமம் சொல்ல இப்போவே பழகணும் அப்படின்னு சொல்கிறார். மேலும் சரணம் லாஸ்டில் கெட்ட ஜென்ம தள்ளி புழுட்டி துஷ்ட கர்ம மாடி தேக, நம்மளுடைய வாழ்க்கை கெட்ட ஜென்மம், வெறும் தப்பான விஷயங்களையே பண்ணி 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 நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். தள்ளி புட்டி அப்படிங்கிறது பல பல தப்பான விஷயங்கள், தெரிஞ்சும் தெரியாததான பல பாபங்கள், அறியாமையினால பண்ணக்கூடிய பல விஷயங்கள், இதெல்லாம் பண்ணி துஷ்ட கர்மங்கள் எல்லாம் பண்ணி இந்த ஜென்மாவை பாழாக்கிட்டோம் இன்னைய நாள் வரைக்கும். மேலும் என்னது, மாடி தேக, பகவானை மாடி கூப்பிடு அப்படின்னு சொல்றார். விட்டு ஹோகு வாக புரந்தர விட்டல நாம ஓதகதோ, விட்டு ஹோகு வாக புரந்தர விட்டல நாம ஓதகதோ ராமநாம் ராம சீதாராமாயணீரோ. இப்பவே ராமநாமத்தை சொல்லி விட்டுடுங்க, இந்த உலகத்தை விடும் முடியாக, அதாவது அடுத்த நிமிஷம் எந்த நிமிஷம் நம்மளுடைய மூச்சு போகும் நம்ம கையில் இருக்கா இல்லையே, எப்போ வேணுனா போல அடுத்த நிமிஷம் மூச்சு எடுத்திருக்கோம், மூச்சு விடுவோம் அப்படிங்கிறது நம்ம கையில் இல்லை, எல்லாம் பகவத் கையில் தான், பகவானுடைய கையில் தான் இருக்கு. நம்மளுடைய கர்மாவுடைய நம்ம பண்ண கர்மாவனுடைய பலன் இருக்குது. அதனால் எப்போ போவோம் தெரியாது, எப்போ யமர்கள் யம் படர்கள்லாம் வருவா தெரியாது, அதனால் பண்ணினதெல்லாம் போட்டும், அந்த பாவங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடியது த்வி அக்ஷரம், ரெண்டே அக்ஷரத்தால் முடியும், ராமா அப்படிங்கிற அக்ஷரத்தினால முடியும், நாராயணா அப்படிங்கிற அக்ஷரத்தினுடைய சாரமும் நம சிவாயா அப்படிங்கிற அக்ஷரத்தினுடைய சாரமும் சேர்ந்தாப்புல ராமநாமம் அப்படின்னு தாரக மந்திரம் இருக்கே, அப்பேற்பட்ட மந்திரத்தை ராமநாமத்தை சொல்லி நம்மளுடைய வாழ்க்கையின் பயனை அடைஞ்சுடுங்கோ. ராம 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 சீதா ராமாயணீரோ அப்படின்னு அழகா இந்த கீர்த்தனத்துல சொல்ற
அப்பேற்பட்ட ராம சரித்திரத்தை அனுபவிச்சுன்னு இருக்கோம். எப்பவும் சதா சமயம் ராம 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 சொல்ல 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 நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் எல்லாம் போகும் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு மேலே பிரமாணங்கள் எதுவும் வேண்டாம். ராமாயணமே பெரும் பிரமாணமாக இருக்குது. மேலும் இந்த மாதிரி கிருதிகளெல்லாம் சொல்லுறது. அதனாலே ராமரையும் சீதா பிராட்டையும் மனசில் வச்சுண்டு மேலும் சீதா விவாக மகோத்சவத்தை நாளைக்கு அனுபவிக்கலாம். ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய சுவாமின ஜெய ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேண மார்கேண மகிம் மகேஷாஹ ஓ பிராமணேபிய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து காலே வர்ஷது பர்ஜன்யா பிருத்வீ சஸ்தி சாரிணி தேசோயம் க்ஷோபரஹிதா பிராமணா சந்து நிர்பயாஹ அபுத்ரா புத்ரிணஸ் சந்து புத்ரிணஸ் சந்து பௌத்ரிணஹ அதனா சதனா சந்து ஜீவந்து சரதாம்சதம் சரிதம் ரகுநாதஸ்ய சதகோடி பிரவிஸ்தரம் ஏகைகமக்ஷரம் ப்ரோக்தம் மகாபாதகநாசனம் ஷ்ருண்வன் ராமாயணம் பக்த்யா யஃ பாதம் பதமேவமா சயாதி பிரம்மணஸ்தானம் பிரம்மணா பூஜ்யதே சதா ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாஃ பதயே நமஹ என்மங்கலம் சஹஸ்ராக்ஷே சர்வ தேவ நமஸ்கிருதே விருத்ரநாசோ சமபவத் தத்தே பவது மங்களம் யன்மங்கலம் சுபர்ணஸ்ய வினதா கல்பயத் புரா அமிர்தம் பிரார்த்தயானஸ்ய தத்தே பவது மங்களம் மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம் அமிர்தோத்பாதனே தைத்யாங்க்னதோ வஜ்ரதரஸ்யதம் அதிதிர் மங்களம் பிராதா தத்தே பவது மங்களம் த்ரீன் விக்ரமான் பிரக்ரமதோ விஷ்ணோரமித தேஜசஹ யதாசீன் மங்களம் தத்தே பவத் ராம வேதாசீன் மங்களம் ராம தத்தே பவது மங்களம் ரிஷேசாகராத்வீபா வேதாலோகா திசச்சதே மங்களானி மகாபாஹோ திசந்து தவ சர்வதாம் காயேன வாஜா மனசேந்திரேர்வா புத்தியாத்மனா வா பிரகதிஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயே தத் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜெய ராம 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 ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.